எல்லாம் புறக்கும் இறை நமையும் காக்கும் என்ற சொல்லால் அழியும் துயர். தம்பிக்கு சரியா பேச வராது, நல்ல பேச்சை கேட்கணும்னா அக்கா பேச்சை கேட்கணுன்றதுக்காக நான் முதல்ல பேசுறேன், அப்புறம் அக்கா பேசுறேன். எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நண்பர் பத்மனுக்கு என்னுடைய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஆயுர ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், மனசாந்தி, சத்கீர்த்தி எல்லாம் பெற்று அவர் பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அவருடைய அழைப்பின் பேரில் தான் இந்த இனிய விழாவுக்கு வந்து இத்தனை இனிய முகங்கள், இத்தனை பெரியவர்களோடு சேர்ந்து அமரும் பாக்கியத்தை பெற்றேன். பத்மன் அவர்கள் குறிப்பாக சிவன் ஏன் மயானத்தில் இருக்கிறார் என்பதை பற்றி கொஞ்சம் பேசுங்கள் என்று பணித்தார். அது எப்படி சொல்றது? சிவன் வந்து நம்ம பார்க்கக்கூடிய மயானம் அல்ல, அதுதான் நம்முடைய சம்பிரதாயத்தில் வந்து ஒரு மயானத்தை பார்த்தால் குளிக்க வேண்டும், மயானத்தை பார்த்தாலே குளிக்க வேண்டும், சிதையிலே பிணம் எறிவதை கண்டால் குளிக்க வேண்டும். அதை அமங்கலமாகத்தான் நாம் கருதுவோம். சிவம் என்றாலே சுபம், மங்களம், ஸ்ரேயஸ் என்று நமக்கு பொருள் இருக்கிறது. அதல்ல பெரியோர்கள் குறிப்பிடுகின்ற அந்த மயானம். உலகத்திலே இன்று வாழும் நகரங்களில் மிகவும் மூத்த நகரமாக கருதப்படும் காசியை ஆனந்தவனம், மகாஸ்மசானம் என்று அழைக்கிறோம். காசிக்கும் அமங்கலத்துக்கும் எந்த சம்பந்தமும் இருக்க முடியாது. புராணங்களிலும் இதிகாசங்களிலும் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு 27,000 வருடத்து வரலாறு காசிக்கு இருக்கிறது என்ற நம்பிக்கையும் இருக்கும். எனவே மகாஸ்மசானம் என்பது பிரளய காலத்தை குறிப்பது. படைத்தவை எல்லாம் மீண்டும் சிவனுள் ஒடுங்குகின்ற அந்த தருணத்தை குறிப்பது. அங்கே பிரம்மனும் விஷ்ணுவும் பராசக்தியும் கூட சிவனிலே ஒன்றி போகின்ற தருணம். சிவன் மட்டுமே தனியாக நிற்கின்ற தருணம். அதுதான் மகாஸ்மசானம், அதுதான் ஆனந்தவனம். He is alone but not lonesome, not lonely. அதுதான் தனியாக இருக்கிறார்னா ஏதோ லாங்கிங் ஃபார் கம்பெனி அது மாதிரி இல்லை, சௌக்கியமா இருக்கார், ஏகாந்தமா. he is in his own bliss, தன்னுடைய ஆனந்தத்தில் அவர் லயித்திருக்கிறார். இதுதான் என்னுடைய குருநாதரிடம் நான் கேட்ட விளக்கம். இருந்தாலும் நம்ம என்னை போன்ற பாமரர்கள் வந்து யோசிப்போம், என்ன இப்படி வந்து சிவன் போய் மயானத்தில் இருக்கணும், சுடலை பொடி பூசி இருப்பானே, சுடலை ஆண்டின் தானே பேர் அவருக்கு, எப்படி இருப்பானே. இப்ப இந்த கேள்வியை நானே ஒரு பாமரனா கேட்டு பார்க்கிறேன். ஊரெல்லாம் கோயில் கட்டி உனக்காக காத்திருக்க, உன்னையே தெய்வம்னு உயிராக போற்றி நிற்க, வேற இடம் கிடைக்கலையா தாண்டவக்கோனே, வேஷமா வீம்பா சொல் தாண்டவக்கோனே, எங்க வீடு நாடும் பிடிக்கலையா தாண்டவக்கோனே. ஊரெல்லாம் கோயில் கட்டி உனக்காக காத்திருக்க, உன்னையே தெய்வம்னு உயிராக போற்றி நிற்க, வேற இடம் கிடைக்கலையா தாண்டவக்கோனே, வேஷமா வீம்பா சொல் தாண்டவக்கோனே, எங்க வீடு நாடும் பிடிக்கலையா தாண்டவக்கோனே. நாலான வேதங்களை நாவார சொல்லுறாங்க, நட்ட நடு ஆத்தில் நின்னு நாளும் ஜபம் பண்ணுறாங்க, காலால நடந்து வந்து களைச்சு போய் வீழுறாங்க, கஞ்சி கூட குடிக்காம கண்ண முழிச்சு படிக்கிறாங்க. அலால சுந்தரனே அன்பர்களின் ஆருயிரே, அத்தனையும் விட்டு புட்டு செத்த போனோம் மத்தியிலே, வேற இடம் கிடைக்கலையா தாண்டவக்கோனே, வீடு நாடும் பிடிக்கலையா தாண்டவக்கோனே. கட்டிய கந்த எங்கே, கட்டின மங்கை எங்கே,
வச்சுகிட்ட கங்கை எங்கே, வழக்கமான நந்தி எங்கே, அச்சமே ஆளுகின்ற அர்த்த ஜாம வேளையிலே, அள்ளி அள்ளி தின்னாலும் தீராத பசியினிலே, ஆரவாரம் செய்யும் பேய்கள் அவை நடுவே சுடலையிலே, வேற இடம் கிடைக்கலையா தாண்டவக்கோனே, இந்த வீடும் நாடும் பிடிக்கலையா தாண்டவக்கோனே அப்படின்னு கேட்கிறேன். கேட்டா தாடிய நீவிக்கிட்டு தடிய கொஞ்சம் ஊனிக்கிட்டு ஒரு மோடியா சிரிச்சுக்கிட்டு மோட்டு வலைய பார்த்துக்கிட்டு தேடி வந்த கடுதாசி போல வந்து நின்னாரு. ஏதோ வேடிக்கை முடிஞ்சது போல் விவரம் எல்லாம் சொன்னாரு. என்ன விவரம் சொன்னார் அவரு? புதைச்சா முளைக்காது, எரிச்சும் அடங்காது, புத்தி கெட்ட மனுஷனுக்கு வாழும்போது புரியாது. புதைச்சா முளைக்காது, எரிச்சும் அடங்காது, புத்தி கெட்ட மனுஷனுக்கு வாழும்போது புரியாது. செத்த பின்பு வந்த ஞானம் வாழ உதவி புரியாது. எதுவும் நிலையில்லடா, எதுவும் எரியுமடா, எல்லாமே சாம்பலடா, சாம்பல் மட்டும் எரியாது. பொல்லாத விதி நீர பூசிக்கிட்டா நெருங்காது. தாயான மனசைவன் பேயாக மாத்திக்கிட்டா, தனியாத ஆசையினால் தீயாக ஏத்திக்கிட்டா. மாயா உலகத்துல மழையில மண்குடிச, தன்குடிசானதனால் சாயாதுன்னு நினைச்சா, மயான மேடையிலே மலங்க மலங்க முழிக்கிறான். வேற இடம் உனக்கில்லடா, வேற இடம் உனக்கில்லடா, புத்தி கெட்டமவனே இத வேடிக்கை காட்டுறாண்டா தாண்டவக்கோனே. மன்னவனும் சின்னவனும் சரிசமமா கிடக்குறாங்க, கை நாட்டும் வாத்தியாரும் அடுத்து அடுத்து படுக்கிறாங்க. சின்ன வாழ்க்கையிலே சேராம தெரிஞ்சாங்க, செத்தா ஒத்துமையா செவனேன்னு கிடக்குறாங்க. மன்னவனும் சின்னவனும் சரிசமமா கிடக்குறாங்க, கை நாட்டும் வாத்தியாரும் அடுத்து அடுத்து படுக்கிறாங்க. சின்ன வாழ்க்கையிலே சேராம தெரிஞ்சாங்க, செத்தா ஒத்துமையா செவனேன்னு கிடக்குறாங்க. இருப்பது போதும்னு இருக்கும் போது இருந்தா பொறப்பும் இறப்பும் ஒரு பொருட்டாக இருக்காது. இருப்பது போதும்னு இருக்கும் போது இருந்தா பொறப்பும் இறப்பும் ஒரு பொருட்டாக இருக்காது. மருட்டும் இருட்டினிலும் மலராக முகம் இருக்கும், மரணத்தின் மடியினிலும் மாறாத சுகம் இருக்கும். புதிர அவுக்குறாண்டா புத்தி கெட்டம் அவனே, உனக்கா பூசிக்கிட்டு ஆடுறாண்டா தாண்டவக்கோனே. மரணத்தை எரிப்பதுதான் மகாஸ்மசானம், மரணத்தை எரிப்பதுதான் மகாஸ்மசானம். ஜீவன் சிவனாவதுதான் ஆனந்தவனம், அதுதான் காசித்துறை, அதுதான் கதையின் விடை, அதுதான் அண்டமெல்லாம் ஆளுகின்ற ஊசி முனை. சிவனே குருவாகி உள்ளுக்குள்ளே தள்ளுகிறான், குருவே சிவனாகி ஓடி வந்து அள்ளுகிறான். சிவனே குருவாகி உள்ளுக்குள்ளே தள்ளுகிறான், குருவே சிவனாகி ஓடி வந்து அள்ளுகிறான். மனதை எரித்து விட்டால் உடல் என்னும் தடையேது, மரணத்தை எரித்து விட்டால் மனிதன் இறைவன் பிரிவேது. மனதை எரித்து விட்டால் உடல் என்னும் தடையேது, மரணத்தை எரித்து விட்டால் மனிதன் இறைவன் பிரிவேது. கூத்தை நிறுத்த வந்தான் துப்புகட்டம் அவனே, உன் கூத்தை நிறுத்த வந்தான் துப்புகட்டம் அவனே, அத கூத்தாடி சொல்லுறாண்டா தாண்டவக்கோனே. தடியை சிதையில் எரிந்தான், தாடியை களைந்து சிரித்தான், உடையில்லாமல் உடலில்லாமல் ஒரு பெரும் நெருப்பாய் எழுந்தான். விடிவாய் விடையாய் விரிந்தான், பல விதமாய் பறந்து தெரிந்தான். விளக்கின் முனையில் சிரித்தான், விதியை மலராய் தரித்தான். சிதையில் மூளும் நெருப்பில் மேவி பரவும் புகையின் ஊடே, சிதையில் மூளும் நெருப்பில் மேவி பரவும் புகையின் ஊடே, எதையும் அறியா சிறுமலராக அசைந்து புன்னகை செய்தான். போதுமா? காவிரி கவிழ்த்த கமண்டலம் அது கடலை குடித்ததமர். ஒரு பாட்டு பாடுவான். சரி. கணந்தொறும் நீளும் சுகம் தரும் சிவன் பதம் சாந்தி நிரந்தரம். கணந்தொறும் நீளும் சுகம் தரும் சிவன் பதம் சாந்தி நிரந்தரம். வினை விழும் உள்ளே சுனை எழும்
நினைவெலாம் தென்றல் உலாவரும் எனக்குளே ஏதோ நிகழ்ந்ததோ சின்ன தொளிக்கென வானம் விரிந்ததோ ஒரு திணைப்புலத்தில் புகுந்த தேன்மழையனை புரட்டி எடுத்ததோ கணந்தொரும் நீளும் சுகம் தரும் சிவன் பதம் சாந்தி நிரந்தரம் நினைந்து நினைந்து வலித்த சுமைகள் அனைத்தும் அவிழ்ந்து போனதே இகழ்ந்தும் புகழ்ந்தும் தொடர்ந்த சுவடிகள் எழுந்த தீயாயானதே நினைந்து நினைந்து வலித்த சுமைகள் அனைத்தும் அவிழ்ந்து போனதே இகழ்ந்தும் புகழ்ந்தும் தொடர்ந்த சுவடிகள் எழுந்த தீயாயானதே முனைப்பிலே ஒளி முகிழ்த்த கணத்தில் முதலும் முடிவும் தழுவியதே முனைப்பிலே ஒளி முகிழ்த்த கணத்தில் முதலும் முடிவும் தழுவியதே முடியாதென மனம் படி விழும் தருணம் மூன்றாம் விழி முகை அவிழ்ந்ததே கணந்தொரும் நீளும் சுகம் தரும் சிவன் பதம் சாந்தி நிரந்தரம் காவிரி கவிழ்த்த கமண்டலம் அது கடலை குடித்ததமர்களம் பூவிரியச் செய்யும் வழிக்கரம் அதில் புயலே துயிலும் அதிசயம் இவையாவையும் சிவனின் அருள்மயமே ஒரு தேவையில்லாதவன் களிநடமே இவையாவையும் சிவனின் அருள்மயமே ஒரு தேவையில்லாதவன் களிநடமே இதில் ஜனனமும் மரணமும் மங்களமே அதில் இன்பமும் துன்பமும் சங்கமமே அவன் அழுத்தும் பதத்தில் எனது விதி நின்ற சைந்த பதத்தில் எனது கதி முழுக்க முழுக்க மூச்சில் கலந்து எனக்குள் நுழைந்து வளர்ந்து விரிந்து வெடிக்க வெடிக்க இனிக்கும் நெருப்பில் வீழ்ந்து மறைவதே சிவகதி முழுக்க முழுக்க மூச்சில் கலந்து எனக்குள் நுழைந்து வளர்ந்து விரிந்து வெடிக்க வெடிக்க இனிக்கும் நெருப்பில் வீழ்ந்து மறைவதே சிவகதி கணந்தொரும் நீளும் சுகம் தரும் சிவன் பதம் சாந்தி நிரந்தரம்